ஆமாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது கிட்கேட்டோட அன்பாக்சிங். இது நீங்கள் போய் ஃப்ளிப்கார்ட்லேயோ அல்லது அமேசானிலோ போய் வாங்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் போயிட்டு டிபார்ட்மெண்ட் ஸ்டோரோ அப்படி இல்லைன்னா பேக்கரியிலையோ போய் வாங்கினீங்கன்னாங்களே இந்த கிட்கேட் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இதோட அன்பாக்சிங்கை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அது இந்த கவரை கிழிச்சு ஒன்று இதாங்க, இதுக்குள்ளே இதுதான் இந்த சாக்லேட், இது கிடச்சிரும். அது இதுவும் பிரிச்சிங்கன்னுங்களா நம்மளுக்கு கிட்கேட் கிடச்சிரும். இதை நீங்கள் சாப்பிட்லாம், இல்லைன்னா சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோ, இன்னையோட கிட்கேட் அன்பாக்சிங் முடிந்தது. பாய் பாய்.